ரீட்டர் கோம்பர் மிஷினோட அட்ஜஸ்ட்மெண்ட் அண்டு கண்ட்ரோல் மெக்கானிசம்ல முக்கியமாக பங்கு வகிக்கும். பிவோட் லிவர் ராட் அசம்பிளி. ஷைன்டெக் இன்ஜினியரிங் கேட்லாக் நம்பர் 014.044, பார்ட் நம்பர் 04712450 ராட் அண்டு கேட்லாக் நம்பர் 014.045, பார்ட் நம்பர் 04712451 டிஸ்க் அண்டு கேட்லாக் நம்பர் 014.046, பார்ட் நம்பர் 09001617, ஹேண்டில் M10/29x69. 3 சேர்ந்து உருவான இந்த அசம்பிளி மிஷின் செட்டிங்கை எளிதாக அட்ஜஸ்ட் செய்யவும் உறுதியாக லாக் செய்யவும் உதவுது.